நமஸ்காரம். என் பேர் தர்மலிங்கம். நான் ராசிபுரம் பக்கத்தில் பட்டணங்கிற வில்லேஜிலேருந்து வரேன். நான் ஒரு இன்ஜினியரு. இந்த பிரதமர் மோடி இந்த இதை திறந்து வச்சது நான் லைவாக அன்றைக்கி ஃபுல் டே பார்த்தேன். அதுலேருந்து எனக்கு எப்படியாவது போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்தது. அப்புறம் இந்த என் நண்பர் சண்முக சுந்தரன்னு சிங்களாந்தபுரத்தில் இருக்கார். அவர் மூலமாக தான் எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி ட்ரெயின் ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னு. அப்புறம் நான் அவரோட உதவிலேயே அவர் தான் எனக்கு டிக்கெட் எல்லாமே புக் பண்ணி கொடுத்து எல்லாம் உதவி பண்ணார். நான் மட்டும் இல்லாமல் என்னோடய நண்பரையும் ஒருத்தர், நான் பாலிய நண்பர் ஒருத்தர் கூட்டிகிட்டு போகிறேன். இது ஆரம்பத்துலேயே ரொம்ப நல்லா இருந்தது. சேலம் ஜங்ஷனில் ஒரு 2 மணி நேரம் முன்னாடி வர சொன்னாங்க. ட்ரெயினுக்கு எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வர சொல்கிறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் வந்து பார்த்தப்போ தான் தெரிஞ்சது ரொம்ப பிரமாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே முதல்ல அந்த ரிசப்ஷன் டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்துலேயே ஒரு ரிசப்ஷன் கவுண்டர் போட்டு எங்கள் ஆதார் கார்டு எல்லாம் டிக்கெட் வெரிஃபை பண்ணிட்டு டிக்கெட் கையில் கொடுத்து இந்த டேக் எல்லாம் கையில் கொடுத்தாங்க. அதுலேருந்து ரொம்ப ஒரு மாலை ஒன்று போட்டாங்க. அப்புறம் பிளாட்ஃபார்மில் போயிட்டு நான் எந்த ட்ரெயின் ஜேர்னிலும் இந்த மாதிரி நான் பார்த்ததில்லை. ஒரு பிளாட்ஃபார்மில் சாமியானா கட்டி டேபிள் சேரெல்லாம் போட்டு எங்களை உட்கார 2 மணி நேரம் உட்கார வைக்கிறதுக்கு அவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் உள்ளே நுழையும் போது முதல்லையே வந்து பேகை செக் பண்ணும்போது போலீஸு டாக் ஸ்குவாடு செக் பண்ணது ரொம்ப நம்மளுடைய சேஃப்டியை வந்து அவங்க எவ்வளோ தூரம் இது பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப உறுதியாக இருந்தது. ஒருத்தர் கூட ஏதாவது தப்பாக நடந்துடக்கூடாது. இவ்வளோ பேர் ட்ரெயினில் 1000 பேர் ஒன்றா போகிறாங்க, கூட்டமாக போகிறாங்க. ஸோ அந்த சேஃப்டிக்காக வேண்டி போலீஸு டாக்கெல்லாம் வந்து அவங்க பேக் செக் பண்ணிட்டு தான் எங்களை உள்ளே விட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு டிஃபன் கொடுத்தாங்க. நான் 50 வருஷமாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறேன். நான் ஒரு இன்ஜினியரு. நான் இந்தியா பூரா மேக்ஸிமம் ட்ரெயினில் ஜேர்னி பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி சாப்பாடு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அந்த மாதிரி நைட்டு ஒரு அருமையான டிஃபன் கொடுத்தாங்க. ஒரு ஸ்வீட்டு, மற்ற இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. அப்புறம் அங்கே போகும்போது ட்ரெயினில் எப்படி ஏறணும், எப்படி எந்த பேட்ச் எங்கே போகணும், எந்த கோச்சு ஏறணும், எப்படி இறங்கணும், எப்படி போகணும் அப்படிலாமே எங்களுக்கு அங்கே விளக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. கூட யார் இருப்பாங்க, ஒன்றும் பயம் இல்லை, போகலாம். ஆனால் அந்த ஐடி கார்டு மட்டும் தொலைச்சிடாதீங்க. ட்ரெயினில் எங்கே போனாலும் இது இல்லைன்னா உங்களை நாங்கள் பாதுகாப்பாக கொண்டு வர முடியாதுன்னு அது மட்டும் சொன்னாங்க. அதனால் ஐடி கார்டு நான் ரொம்ப உறுதியாக வச்சுருக்கேன். ட்ரெயின் விட்டு இறங்கினா கூட நான் அதை எடுக்கிறது இல்லை. ரொம்ப அருமையாக போச்சு. ட்ரெயின் ஏறினப்புறமும் அடுத்த நாள் காலையிலேருந்து டிஃபனு, வாட்டர் பாட்டிலு, டீ, காஃபி எல்லாமே ரொம்ப ரெகுலராக கொடுத்தாங்க. முதல்ல நாள் தூங்குறதுக்கு அந்த பெட்ஷீட்டு, அந்த கம்பளி, அந்த தலைவாணி இதெல்லாம் பிராண்ட் நியூ, ரயில்வே பேர் போட்டு பிராண்ட் நியூ, ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் என்னுடைய லைஃப்லேயே அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். ரயில்வேல இவ்வளோ நாள் போயிருந்தாலும் அதுவும் ரொம்ப அருமையாக இருந்தது. எங்கள் நண்பர்களும் கூட ஒரு 15 பேர் நாங்கள் ஒரு குரூப்பாக சிங்களாந்தபுரத்துக்கு வந்திருக்கோம். எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறது, சாப்பாடு நம்ம இடத்த தேடி வர்றது எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க. அது இல்லாமல் அங்கே போய் இறங்கி எப்படி கூட்டி போகணும் என்னங்கிறது ஒரு 20 பேருக்கு ஒருத்தர் நியமிச்சிருக்கான்னு சொன்னாங்க. அதை கேள்விப்பட்டு நான் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ட்ரிப்பு ரொம்ப நல்லபடியாக அமையும்னு நான் நம்புகிறேன். இந்த ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் ஏற்பாடு பண்ண நம்ம பாரத பிரதமர் மோடிஜிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் மற்ற எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கட்சி நிர்வாகிகள், முக்கியமாக சிங்களாந்தபுரம் சண்முக சுந்தர அண்ணாவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.